ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நேஷ்னல் யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து நிஃப்ட் எக்ஸாம். இதை வந்து நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபேஷன் டெக்னாலஜி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து இந்தியாஸ் ஒன் ஆஃப் தி ப்ரெஸ்டீஜியஸ் யூனிவர்சிட்டி. ஃபேஷன் டிசைனிங் பர்சியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கலாம். அண்ட் இந்தியாவில் மொத்தம் 18 இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இவங்க யூஜி பிஜி ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இயர்லி ஒன்ஸ் வந்து இவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து நேஷ்னல் ஃபாரன்சிக் சயின்ஸ் யூனிவர்சிட்டி. அண்ட் இது வந்து வேர்ல்ட்ஸில் ஃபர்ஸ்ட் யூனிவர்சிட்டி டெடிகேட்டட் டு ஃபாரன்சிக் சயின்ஸ். ஸோ இந்தியாவில் மொத்தம் 9 இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அண்ட் உகாண்டாவில் ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. இவங்க கண்டக்ட் பண்ணுற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நேஷ்னல் ஃபாரன்சிக் அட்மிஷன் டெஸ்ட். இவங்க வந்து யூஜி பிஜி டிப்ளமா அண்ட் போஸ்ட் டாக்டரேட் ப்ரோக்ராம்ஸ் இதெல்லாம் வந்து இவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்து வந்து ஐஐஎம்சி, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மாஸ் கம்யூனிகேஷன். ஸோ வந்து இவங்க வந்து கண்டக்ட் பண்ணுற என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ஐஐஎம்சி என்ட்ரன்ஸ். இங்கே வந்து ஜேர்னலிசம் வந்து பர்சியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே பண்ணலாம். அண்ட் இங்கே வெறும் பிஜி ப்ரோக்ராம்ஸ் தான் இருக்குது. இந்தியாவில் மொத்தம் 6 காலேஜ் ஒண்டி தான் இருக்குது. அடுத்து வந்து டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ். ஸோ இது வந்து டெல்லி யூனிவர்சிட்டி கீழே வருது. டெல்லி யூனிவர்சிட்டி இந்தியாவிலே லார்ஜஸ்ட் அண்ட் வேர்ல்ட்ஸ் ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ வந்து இவங்க கண்டக்ட் பண்ணுற ப்ரோக்ராம் இவங்க கண்டக்ட் பண்ணுற என்ட்ரன்ஸ் வந்து சியூஇடி, காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் டெஸ்ட். ஸோ வந்து இது யூஜி ப்ரோக்ராமுக்கு. இப்போ பிஜி பண்ணோன்னா நீங்கள் சியூஇடி பிஜின்னு தனியாக இருக்கும். இவங்க கண்டக்ட் பண்ணுற ப்ரோக்ராம்ஸ் வந்து யூஜி பிஜி டாக்டரேட் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து என்எல்யூ, நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி. ஸோ வந்து இந்தியாவில் மொத்தம் 26 யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. ஸோ இவங்க கண்டக்ட் பண்ணுற என்ட்ரன்ஸ் வந்து கிளாட், காமன் லா அட்மிஷன் டெஸ்ட். இவங்க வந்து என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா பிஎல்எல்பி, பிபிஎல்எல்பி இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. 5 years இன்டெகிரேட்டட் கோர்ஸ். நெக்ஸ்ட் வந்து ஏலிட், ஆல் இண்டியா லா என்ட்ரன்ஸ் டெஸ்ட். இது வந்து என்எல்யூ டெல்லி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. என்எல்யூ டெல்லி வந்து கிளாட் எக்ஸாம் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏலிட் ஒண்டி தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அது வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனோட என்ட்ரன்ஸ் டெஸ்ட். நெக்ஸ்ட் வந்து என்எல்சாட் வந்து என்எல்யூ பெங்களூர் வந்து கண்டக்ட் பண்ணுற 3 years எல்எல்பி கோர்ஸ்க்கான என்ட்ரன்ஸ் டெஸ்ட். இப்போ உங்களுக்கு 5 years பண்ணோன்னா நீங்கள் கிளாட் எடுக்கணும். இப்போ 3 years பண்ணோன்னா நீங்கள் இந்த டெஸ்ட் எடுக்கணும். இப்போது 3 years எல்எல்பி வந்து வேறு எந்த என்எல்யூலையும் கிடையாது. வெறும் என்எல்யூ பெங்களூரில் மட்டும்தான் வந்து அந்த ப்ரோக்ராம் இப்போ 2 years பேக் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து என்ஐடி, நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் தி ப்ரெஸ்டீஜியஸ் இன் இந்தியா. அண்ட் இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கான தனி என்ட்ரன்ஸ் தான் என்ஐடி டாட். ஸோ இந்தியாவில் மொத்தம் 7 இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இவங்க யூஜி ப்ரோக்ராம், பிஜி, டாக்டரேட் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அண்ட் வந்து இந்த மாதிரி இன்னும் 2 எக்ஸாம் இருக்குது. இன்னும் 2-3 டிசைன்ஸ் எக்ஸாம் இருக்குது. இப்போ வந்து யூசிஇடி, அண்டர் கிராஜுவேட் காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஃபார் டிசைன் இருக்குது. இது வந்து ஐஐடிக்குள்ளே போகிறதுக்கான எக்ஸாம் ஃபார் டிசைன் ப்ரோக்ராம்ஸ் வந்து ஒரு சில ஐஐடிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஐஐடி பாம்பே, ஐஐடி குவாஹாட்டி, ஹைதராபாத், ஐஐடி ஜபல்பூர், ஐஐடி டெல்லி இவங்கெல்லாம் வந்து யூசிஇடி வந்து கிளியர் பண்ணால் தான் அங்கே உங்களால் டிசைன் ப்ரோக்ராமை வந்து பர்சியூ பண்ண முடியும். அடுத்து வந்து ஏஐஇடி, ஆல் இண்டியா என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் ஃபார் டிசைன். இது வந்து கம்ப்ளீட்டாக ப்ரைவேட். இதை வந்து கண்டக்ட் பண்ணுறது ஆர்ச் காலேஜ் ஆஃப் டிசைன் அண்ட் பிஸ்னஸ். இவங்க தான் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது மற்ற ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்லேயும் கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் அடுத்தது வந்து ஜிமேட் அண்ட் கேட். ஸோ வந்து ஜிமேட் அண்ட் கேட் வந்து ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று கிளியர் பண்ணால் உங்களால் ஐஐஎம்மில் எம்பிஏ வந்து பர்சியூ பண்ண முடியும். ஜிமேட் வந்து 5 years வேலிட், கேட் வந்து 1 year தான் வேலிட். அண்ட் ஜிமேட் வந்து வேர்ல்டில் இருக்கிற இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டிஸ், நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து ஜிமேட்டை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. பட் கேட் வந்து சில கம்மி யூனிவர்சிட்டிஸ் தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் that's it for today. அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸோ இல்லை நான் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.